அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல் கேட்டு ஜன்னா. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம தும்முனா என்ன சொல்கிறது, பிறர் தும்முனா அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, தும்மியவருக்கு பதில் சொல்கிறது எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஹஜ் அப்படின்னு தும்புறோன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறதுக்கு எல்லா புகழும் இறைவனுக்கே. அப்புறம் இப்போ பிறர் தும்மிட்டாங்க, அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம இர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் உமக்கு அருள் செய்வானாகன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தவங்க தும்மிட்டாங்க, இர்ஹமுக்கல்லாஹ் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம தும்மியிருக்கோம், ஹஜ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கோம். ஒருத்தவங்க இர்ஹமுக்கல்லான்ட்டாங்க, அவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இஹ்திக்குமுக்கல்லாங்கிறதுக்கு உங்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டி உங்களுடைய காரியங்களை சீராக்கி வைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தடவை தும்முறப்பே நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். அதை கேட்குறவங்க இர்ஹமுக்கல்லான்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதில் நம்ம இஹ்திக்குமுக்கல்லான்னு நம்ம சொல்லுவோம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.